வந்து நம்ம ஐஸ்கிரீம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை லைட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருங்க. வந்து நம்ம போகிறோம். அது உள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐஸ்கிரீமை ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி பண்ணணும் கைஸ். நம்ம கம்பெனி கடலை நிற்கும். கொஞ்சம் ஆர்டர் போட்டுவிடுங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் மாதிரி 100% கடலையா இல்ல அப்படி இப்படி எதுவும் கலப்படம் இருக்கா? நம்ம ஆயில வித்தாதான் உங்களுக்கு லாபம் அதிகம். அளவாவது டிஸ்கவுண்ட் மாதிரி கரெக்டா 1 லிட்டர் இருக்குமா இல்ல அளவு கம்மியா தான் இருக்குமா? அளவு முன்னப்பிட்ட இருந்தாலும் பார்த்த 1 லிட்டர் பாக்கெட் மாதிரி தான் நீங்க எதை கொடுத்தாலும் வாங்குவாங்க அண்ணாச்சி. அப்ப நான் நல்லது தானே கொடுக்கணும். அதனாலதான் ஹாய் गाइस, இங்க பாருங்க गाइस, ரொம்ப அழகா வந்திருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணா Nic kozik, ani kozik. இதுவும்